பொம்மை மாதிரி கேட்கறனால பொம்மை மாதிரியே சில விஷயங்கள் காமிப்போம். வாவ், கோல்டன் லைன் அது போன வருஷம் வந்தது. டெடிபியர் இது மாதிரி இருக்குது. ஆகா ஆகா, என்னென்ன இருக்குன்னு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கணும். அப்படியே பாருங்கள், பார்த்து முடிச்சோன்னே இது எல்லாத்தையும் வெடித்து தூள் கிளப்புறோம். சூப்பராக இருக்குடா இது. உண்மையிலே பீகாக் ஃபெதர் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. What's up Kutali, welcome back to another video in UV360. எஸ், ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க நாங்கள் எங்கே வந்திருக்கோன்றது. ஸோ இளனோட தங்கச்சிக்கு பட்டாசு வாங்குறதுக்காக வந்திருக்காரு. அண்ட் இங்கே நிறைய ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்குது. நாங்கள் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. சீக்கிரம் வரேன்டா. ஹலோ ப்ரோ. ஹாய் ப்ரோ. நைஸ் டு மீட் யூ. தம்பி வந்து அவங்க தங்கச்சிக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக வந்திருக்காரு. ஸோ பட்டாசு என்ன மாதிரிலாம் பட்டாசு வேணும்டா? கார்ட்டூன்ஸ் மாதிரியா? நைட் கிராக்கர்ஸ். இப்போ அவங்க பொம்மை மாதிரி கேட்கறனால பொம்மை மாதிரியே சில விஷயங்கள் காமிப்போம். வாவ், நீங்கள் பார்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கிராக்லிங் ஃபங்க்ஷனில் பூ போட்ட மாதிரி பூவாக வரும். சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் லைன் சூப்பர். இது 3-in-1 ஃபங்க்ஷன். அதாவது இங்கே பற்ற வச்சிங்கன்னா போதும், 1 2 3 இடத்துல இருந்து உங்களுக்கு அந்த கிராக்லிங் எஃபெக்டில் அந்த தண்டர் எஃபெக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்டர் எஃபெக்டில் இருக்கும். சூப்பர். இது இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு. இது வந்து போன வருஷம் வந்தது. இதுவுமே ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். யாக்கூன்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெடிபியர் இது மாதிரி இருக்குது. இந்த சீரியஸ் இது வந்து வி சீரியஸ்ன்னு சொல்லுவாங்க. வனிதா கூடாது வி சீரியஸ். ஓகே. இந்த இதில் நீங்கள் கை வச்சாலும் ஒன்றும் பண்ணாது. கை வச்சாலும் ஒன்றும் கை வச்சாலும் ஒன்றும் பண்ணாது. மெயினாக கிட்ஸ்க்காக அவங்க இது பண்ணி அட்ராக்ஷனுக்காக. சூப்பர். இப்போ இது பார்த்தீங்கன்னா டேப்பு. இது எப்படின்னா இந்த வெத்தலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் இங்கே பிரி இருக்கும். இதை பற்ற வச்சு நம்ம போடும்போது வெடித்து கலர் பேப்பர் ஆகும். ஓகே. குட்டி கலர் பேப்பராக இந்த பவுச்சுக்குள்ளே இருக்குது. ஓ சூப்பர். இது ஒரு புது வெரைட்டிஸு. அது போக இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் ஃபெதர்னு சொல்லி ஒரு ஐட்டம். ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா தான் வரும். இது நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா பீகாக்கில் ஒரு டெக்ஸ்சர் வரும். ஆமாம். தோகையில் ஒரு டெக்ஸ்சர் வரும் பார்த்தீங்களா, அந்த தோகையோட டெக்ஸ்சர் இதில் வரும் ஒயிட் கலரில். ஓகே. படன்னு இருக்கும். இது உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ அடுத்து பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் மிஷினு. ஓகே. இது வானத்தில் உங்களுக்கு ஷாட்டு தான், ஸ்கை ஷாட்டு. ஓகே. மேலே போய் உங்களுக்கு வந்து சக்கரை மாதிரி சுற்றும். வானத்திலே சக்கரை மாதிரி சுற்றி வெடிக்கும். இது கொஞ்சம் ரேரான ஐட்டம். நான் இந்த வருஷம் தான் சாம்பிள் பார்த்தேன், நல்லா இருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நம்ம லிஸ்ட்டில் பலேன்னு சொல்லியிருக்கோம். பேரே பலே. ஓகே. இது எப்படின்னா புஷ்வான மாதிரி வரும். ஓகே. புஷ்வான மாதிரி வந்து முடிச்சுட்டு மேலே போய் வானவெடி போய் வெடிச்சு ரவுண்டு வரும். உங்களுக்கு இது ஒரு 2-in-1 மாதிரி கிட்டத்தட்ட. ஆமாம், 2-in-1 டைப். இது வந்து சிங்கிள் பீஸ் தனியாக வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே. இது உங்களுக்கு ஃபவுண்டன் டைப் தான். ஃபவுண்டன் டைப்பில் உங்களுக்கு மல்டி கலர்ஸ். சூப்பர். இது 4x4 வந்து இது ஒரு வீல். ஓகே. இங்கே நீங்கள் பற்ற வச்சா போதும், இப்படி சுற்றிட்டு உங்களுக்கு மேலே இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு ஸ்பார்க் வரும். இந்த ஸ்பார்க் வந்து ஒரு ஃபவுண்டன் உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். இந்த வாட்டி டின் பியர் தான். ஆக்சுவலாக நம்ம லிஸ்ட்டில் டின் பியர்னு சொல்லி தான் இருக்கும். இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு ஐட்டம். சூப்பர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டின்னு இருக்குல்ல, டின்னு ஓப்பன் பண்ணுற மாதிரி இதை வச்சு நம்ம இழுத்தோம்னா வந்துடும். மேலே ஒரு ஃபவுண்டன் இருக்கும். பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல டைமிங் இருக்குது. இதிலே நம்மகிட்ட ஒரு 6 to 7 வெரைட்டிஸ் இருக்குது. இல்லை சத்தம் வர மாதிரி வெடினா என்ன மாதிரி? நம்மகிட்ட இருக்கிறோம் AK-47. சூப்பர். 3 சைஸ் இருக்குது. நம்ம கடையில் இது கொஞ்சம் ஃபேமஸான ஐட்டம். சூப்பர். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது. ஒரு பாக்ஸே உங்களுக்கு 80 ரூபா அந்த ரேட்டு தான் வரும். பட்ஜெட்குள்ளே. அது போக சவுண்டும் உங்களுக்கு வரும். ஃபுல் கெமிக்கல் பாக்ஸை நீங்கள் இது உடச்சி காமிக்கணும். ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் கெமிக்கல். சவுண்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே AK-47 இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா AK-37, AK-27, அதே பார்த்தீங்கன்னா AK-07 இந்த வாட்டி நம்ம இறக்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற மினி சோட்டா. ஓகே. இது 3 பைப் சேர்த்து உங்களுக்கு 140 ரூபா அந்த ரேட்டு தான் வரும். என்னெல்லாம் ப்ரோ இது கலராக இருக்குது? ஆமாம் ப்ரோ. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த நார்மலாக உள்ள கம்பி மத்தாப்பு தான் இருக்கும். 4 ரெட்டு, க்ரீனு, எலக்ட்ரிக்கு கலர் இதாக இருக்கும். அது போக நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பிங்க் இருக்குது. பிங்க்னா இது வெடிக்கும்போது பிங்காகவே பிங்க் கலரில் வரும். செம்ம, நான் கேள்விப்பட்டதே இல்லை. நானே இந்த வருஷம் தான் பார்த்துருக்கேன். ஓகே. பிங்க் இது நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க எனக்கு இது வேணும்னு, ஆனால் ரெடி பண்ணணும். ஓகே. பிங்க்கு, வயலட்டு, ஆரஞ்சு,
அது போக வந்து இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கோல்டன் கலர். சூப்பர். இது வந்து ப்ளூ கலர். இதெல்லாம் வந்து இந்த வாட்டி ரேர் ஐட்டம்ஸ். ஸோ ஆக்சுவலாக நம்ம கடையோட லொக்கேஷன் இப்போ நம்ம கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருத்தங்கல் ரோடு, அதாவது சிவகாசி டு திருத்தங்கல் மெயின் ரோடு. சிவகாசி ப்ராப்பர் சிவகாசி. ஓகே ஓகே. பஜாஜ் பைக் ஷோரூம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் நம்ம கடை. ஓகே ஓகே ஓகே. இப்போ கடையோட லொக்கேஷன் சொல்லிட்டீங்க. இப்போ வர முடியாதவங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம்? இப்போது வர முடியாதவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுலாம். ஓகே ப்ரோ. இங்கேருந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். மினிமம் ஆர்டர் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3000 ரூபா. ஓகே. இப்போ நம்ம இன்னொரு இந்த வருஷம் புது ஆஃபர் என்ன பண்ணுறோம்னா, நம்ம கஸ்டமருக்கு 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு, ஓகே, தமிழ்நாட்டுக்குள்ளே 5000 ரூபா மேலே வாங்குறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். சூப்பர் சூப்பர். உங்கள் ஊருக்கு வந்துடும், உங்கள் ஊர்லேருந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஓகே ஓகே சூப்பர். உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ? இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வெப்சைட் லிங்க் இருக்குது. ஓகே. அதில் நீங்கள் போனீங்கன்னா போதும், நம்மளோட ஐட்டம் எல்லாமே லிஸ்ட் பண்ணியிருப்போம். ஓகே. இது போக இன்னும் நியூ அப்டேட்ஸ் ஆகுது. இன்னும் வெரைட்டிஸ் நான் இன்னும் ஏற்றுவேன். அந்த ஐட்டம்ஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். இப்போ அந்த ஐட்டத்தோட ஃபோட்டோவும் இருக்கும், ரேட்டும் இருக்கும். நீங்கள் குவான்டிட்டி என்டர் பண்ணால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பில் ஜென்ரேட் ஆகி பிடிஎஃப் மாதிரி இதாகும். பிடிஎஃப் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை அந்த பிடிஎஃப் எனக்கு அனுப்பி விட்டு நீங்கள் இப்போ வாட்ஸ்அப் எனக்கு பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு இந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். கூகுள் பே பண்ணலாம், ஃபோன்பே, அக்கௌண்ட் நம்பர், பேடிஎம், நீங்கள் எதுனாலும் பண்ணிக்கலாம். 2 to 3 டேஸில் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி விட்றோம். ஷூர் ஷூர் ஷூர். நீங்கள் இந்த தீபாவளிக்கு என்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க? இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா கஸ்டமருக்குமே 81% ஆஃபர். 81% ஆஃபரும் கொடுக்குறீங்க. 5000 மேலே பர்ச்சேஸ் பண்ணால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் ஃப்ரீ டெலிவரி. எல்லா பர்ச்சேஸ்க்கும் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் உண்டு. மினிமம் அந்த 3000 வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பண்ணுவோம். ஓகே ஓகே ஓகே. அந்த டெலிவரிக்கு மட்டும் 5000 ரூபாய்க்கு மேலே போகும்போது தான் நம்மளால் பண்ண முடியும். என்ன தலைவரே, தங்கச்சிக்கு தேவையான பட்டாசுலாம் எடுத்துட்டீங்க போல் இருக்கேன். எல்லாம் குமிச்சிருங்க, ஓகேவா? சரி, இது தங்கச்சிக்கு தானே, நீ கை வைக்க மாட்டல? சரி, வெடிக்கும் போது பார்ப்போம் யார் கை வைக்கிறாங்கன்றது. ஓகே, இது வரைக்கும் நம்ம கடையில் போய் பட்டாசை பர்ச்சேஸ் பண்ணி வந்ததை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம சென்னை வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோன்றதை அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். இளன் சைக்கிள் ஓட்டுறதுக்காக வெளியே போயிட்டாரு. அதுக்கு முன்னாடி உள்ளே என்னென்ன இருக்குன்றது நான் உங்ககிட்ட பிரித்து காட்டுறேன். உள்ளே என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஆகா ஆகா. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பெட்டி ஃபுல்லாக பட்டாசு தான். என்னென்ன இருக்குன்னு அப்படியே டக்குன்னு எடுத்து வைக்கிறேன். அப்படியே பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னே இது எல்லாத்தையும் வெடித்து தூள் கலப்புறோம். ஓகே, சன்ஃப்ளவர் வீல், ஒரு 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, இது நான் வாட்ஸ்அப் சோனிக், இது ஒரு இது மாதிரி தான். அண்ட் மெயினாக இதில் வந்து கம்பி மத்தாப்புலாம் நல்ல டிஃப்ரெண்ட் டைப்லாம் இருக்குது. வயலட்டு, பிங்க்கு, ஆரஞ்சு, இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கம்பி மத்தாப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பரான ஒரு வெடி இருக்குது, வாத்து வெடி. இளன் எடுத்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வாத்து வெடி. அண்ட் ஒரு 2020 4x4. அப்புறம் என்ன, பிஸ்தா. அப்புறம் பேப்பர் வெடி, பசங்களுக்கு பிடிச்சது. அடுத்து தண்டர், பேங், பெரிய புஸ்வானம், சைரன், கிட்கேட்ஸ், ஃபெதர், பீகாக் மாதிரி வெடிக்கும். அண்ட் AK-47 ஃபோட்டோ ஃப்ளாஷ். அப்புறம் ஹாய் இளன் விருப்பப்பட்டு எடுத்த கார் வெடி. அண்ட் டீன் பியர். ஓகே, அதெல்லாம் எப்படி வெடிக்கும்னு பார்க்க ஆர்வமாக இருக்கேன். அண்ட் ரெட் மேஜிக், சன்ரைஸ், பீகாக் எல்லாருக்கும் பிடிச்சது. அண்ட் ஜாலி கோலா. மோஸ்ட்லி இந்த பட்டாசுலாம் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்ற பொருளுக்கான பேராக தான் இருக்குது. பாப்கார்ன், ரெயின்போ கலர் ஸ்மோக், குர்குரே, கலர் கோட்டி, சர்க்கஸ், ஸ்ப்ளெண்டர், பைப் ஐட்டத்தில் ஒரு கிரேட் வால், ஸ்கைஃபால் மல்டி கலர் ஷார்ட்ஸ் ஒன்று. அண்ட் 1000 வாலா. இளன் தாரணிக்கு எதுக்கு 1000 வாலா எடுத்திருக்காருன்னு தெரியல. ஸோ விருப்பப்பட்டு எடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இளன் வந்து தாரணிக்காக எடுத்தது. ஸோ மொத்தமாக என்னென்ன இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இளன் வந்து தாரணிக்காக வாங்கினது. ஸோ இது எல்லாத்தையும் வெடித்து பார்த்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கண்டினியூ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க பட்டாசு கொளுத்தி என்ஜாய் பண்ணலாம். தாரணி, இந்த டைமில் எதுக்கு இங்கே வெளியே வந்து நிற்கிறோம் தெரியுமா? தெரியாது. இளன் உனக்காக கொஞ்சம் பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கான் தனியாக. அதை தான் இப்போ நீங்கள்லாம் வெடிக்க போகிறீங்க. ஓகேவா? ஓகே, செம்ம ஜாலி. சன்ஃப்ளவர் வீல். ஓகே,
சூப்பரா இருந்துச்சு. சன்ஃப்ளவர் மாதிரி இருந்துச்சு. பேங் பெரிய புஸ்வானம். சூப்பர். ரெட் கிரீன். ஹாய் ஹாய். கலர் கோட்டி. சர்க்கஸ். என்னடா உடனே முடிஞ்சிச்சு. ஆரஞ்சு கம்பி மத்தாப்பு பற்ற வைங்க. ஓகே. ஆரஞ்சு. சூப்பர் ஆரஞ்சு. ஆரஞ்சு நடுவுல ஆரஞ்சு சூப்பர். ஓகே இப்போ பிங்க் கம்பி மத்தாப்பு. பிங்க் கலர். வாவ் பிங்க். இங்க பாருங்க பிங்க் கலர். ஆமா. எனக்கு இந்த கேண்டில் பார்க்கறது சூப்பர் கலர்ல வயலட் ஆனா கிரீன் மாதிரியே இருக்கு. ஆமா கிரீனே தான். பீகாக். பீகாக் சானிக். மயூர் ஃபெதர். சூப்பராக இருக்குடா இது. உண்மையிலே பீகாக் ஃபெதர் மாதிரி சூப்பராக இருந்தது. 2020. ஓகே வெடிக்காதரா. ஃபோட்டோ ஃப்ளாஷ். ஃபோட்டோ ஃப்ளாஷ். அடுத்து கிராக்லிங். டூன்ஸ். அவ்வளோதான். பத்து வைங்க வாத்து. போ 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 போ. இன்னும் வரண்டா. இன்னொன்று வரும். ப்ரோ சீக்கிரம். சூப்பராக இருந்தது. வாத்து 3 வெடி வெடிச்சிச்சு. ரெட் மேஜிக். ஓகே. குர்குரே எல்லா கார்ட்டூனும் இருக்கு. குர்குரே. பிஸ்தா கிரீன் கலரில் வெடிக்குமா?
சைரன், மினி சைரன். கிட்கேட். கேனா? ஓகே, கேன் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டியா? இதே மாதிரி நீ ஜூஸ் ஓப்பன் பண்ண வச்சுக்கோ, ஜூஸ் எல்லாம் கொட்டிடும் கீழே. இன்னும் வை. 4x4 வீல். வாவ், சூப்பராக இருக்கே. இது ஒரு மாதிரி பேப்பர் வெடி. ஆமாம், கொஞ்சம் பேப்பர் வந்திருக்கு. கிரேட் வால். என்ன தாரணி, ஹாப்பியா? சூப்பர் ஹாப்பி. சர்ப்ரைஸாக இருந்ததா? சர்ப்ரைஸா இருந்துச்சு. ஆனா 2 பேர் தான் வந்து என்னை விட்டுட்டு நல்லா வந்து சுத்தினாங்க கம்பிலாம். உனக்கு சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு அவங்க நிறைய வீடியோ அடிச்சிட்டானுங்களா? ஆமா. இருந்தாலும் நீ பார்த்து என்ஜாய் பண்ணியா? ஹாப்பி. ஹாப்பி. பசங்களை இன்றைக்கி பட்டாசு வெடிச்சு செம்மையாக என்ஜாய் பண்ணானுங்க. கிட்டத்தட்ட 2 hours நாங்கள் இந்த பட்டாசு வெடித்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். அண்ட் நாங்கள் எங்கே பட்டாசு வாங்கணுன்றதை ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், காண்டாக்ட் நம்பர்ஸ் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அண்ட் நீங்களும் அங்கே பட்டாசு வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வில் கேட்ச் யூ இன் another சூப்பர் வீடியோ. UV360. Bye. Bye.